வணக்கம், நான் உங்க சுபைதா ஜாக்ஸ் கிச்சன்ல இருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழியில். இன்னைக்கு ஒரு சின்ன டிப் வீடியோங்க. குழந்தைங்களுக்கு சீக்கிரமா சளி பிடிச்சிடும். அந்த சளி வந்தோடனே நம்மளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடும். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்களுடைய ஆக்டிவிட்டி அதாவது ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாங்க, டல் ஆயிடுவாங்க. அதனால நம்ம உடனே ஆன்டிபயோட்டிக் கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம் அந்த குழந்தைங்களுக்கு. அப்படி பண்ணாதீங்க. சளி பிடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு 7 நாள் ஆகும் அந்த தடுமம் போறதுக்கு. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 2 days அவங்களுக்கு வந்து கை மருந்து கொடுக்கலாம். அதாவது நம்ம வீட்ல இருக்க கை மருந்து. அதுக்கப்புறம் உங்களுக்கு சளி போகல, ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுக்கலாம். டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அந்த ஆன்டிபயோட்டிக் டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ற ஆன்டிபயோட்டிக் நீங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டீங்கன்னா டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாளைக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த 3 நாள் 4 நாள்ல கொடுத்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இன்னும் கோல்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க. அந்த குழந்தைக்கு வந்து இம்யூன் பவரே போயிடும். ஏன்னா நம்ம குழந்தைங்களோட உடம்புலயே பாத்தீங்கன்னா நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ், அதாவது அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அது ஆட்டோமேட்டிக்கா வந்து வளரும். ஒரு நோய் வரும்போது அந்த குழந்தைங்களுக்கு வளரும். நீங்க அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும் போது அந்த நம்ம உடம்புல இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி வந்து வளராம போயிடும். அதனால ஃபர்ஸ்ட் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்க. நீங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா கை மருந்து கொடுக்கலாம். நான் ஏன் பையனுக்கு கோல்டு வந்தா சளி பிடிச்சா என்ன நான் வந்து ஒரு கை மருந்து ஃபாலோ பண்றேனோ அதை நான் உங்களோட இப்ப ஷேர் பண்ணிக்கிறேன். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அவனுக்கு கோல்டு பிடிச்சதுமே துளசியும் ஓமவல்லி, அதாவது கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி இருக்கும் இலைகள். இது வந்து கற்பூரவல்லி இலை. இப்போ துளசியும் இந்த கற்பூரவல்லியும் என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் துளசியை வந்து தண்ணியில காய்ச்சி அந்த தண்ணியை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 இலை போட்டு 1/4 கிளாஸ் தண்ணியில நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஓமவல்லி இலைய வந்து ஒரு ஏதாவது ஒரு பேன் இருக்கும்ல அதுல போட்டுட்டு லைட்டா அப்படியே வாட்டினீங்க. அதுல வந்து எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. சும்மா வாட்டினீங்கன்னா இந்த பச்சை கலர் மாதிரி டார்க் பச்சை கலர் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லைட்டா கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் கையிலேயே லைட் அப்படி வச்சு நல்லா அப்படி கசக்குனீங்க அப்படின்னா இதுல இருக்க நல்ல சாறு வெளியில வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட 2 ஸ்பூன் அளவுக்கு ஓமவல்லி சாறு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதை வந்து அந்த துளசி தண்ணி நம்ம காய்ச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதோட கலந்துட்டு அதுல ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் வந்து கிருமி நாசினி, ஆன்டிபயோட்டிக் அதுல வந்து நிறைய இருக்கு. நம்ம குழந்தைங்களோட உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமா கொடுக்கும். அதுல சேர்த்துட்டு இந்த நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி, இப்ப என்னோட குழந்தைக்கு நான் சின்ன குழந்தையில இருந்து கொடுத்துட்டு இருக்கனால அவன் ஈஸியா குடிச்சிடுவான். நீங்க புதுசா ட்ரை பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். சங்குல வச்சு ஊத்தி விட்டுட்டு தூங்குனாங்கன்னா 3 நாள்ல எவ்வளவு பெரிய கோல்டா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய காஃபா இருந்தாலும் சரி ஓடி போயிடுங்க. இந்த டிப்பை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமே எனக்கு என்னோட பாட்டி அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. எங்க பாட்டி நிறைய குழந்தைங்க, இந்த பிறந்த குழந்தைங்க கை மருந்து இதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. உங்களுக்கு அதெல்லாம் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்போ எப்பயாவது ஊருக்கு போகும்போது கண்டிப்பா நான் அவங்ககிட்ட அவங்கள வச்சே செய்ய சொல்லி நான் அது எல்லாத்தையும் அப்லோட் பண்றேன். உங்களை அடுத்த வீட்டில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.